ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நந்தூஸ் ரெசிபீஸ். இன்றைக்கி நந்தூஸ் ரெசிபீஸில் நான் மதுரை சிக்கந்தர் ஸ்டோர்ஸில் வாங்கின ஒரு சில இரும்பு கடாய் அப்புறம் கேஸ்ட் அயர்ன் கடாய் பற்றின ரிவ்யூ பார்க்கலாம். சிக்கந்தர் ஸ்டோர்ஸ் எங்கே இருக்குன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்தளை கடைங்க, எவர் சில்வர் விற்கிற கடைங்க, இந்த மாதிரி இரும்பு கடாய்கள் விற்கிற கடைங்க பார்த்திங்கன்னா 3-4 தலைமுறையாக ரொம்ப பாரம்பரியமான கடைங்க நிறைய இருக்குது. அதில் ஒரு கடை தான் இந்த சிக்கந்தர் ஸ்டோர்ஸ். நான் இங்கே தான் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இங்கே கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க ஒரு லிஸ்ட் அனுப்பிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் வேணுமோ அதை சூஸ் பண்ணிவிட்டு கொரியர் சார்ஜோடு சேர்த்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொரியர்லேயே அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இது மாதிரி நல்ல நீட்டாக சூப்பராக பேக்கிங்கில் எந்த ப்ராடக்ட்டும் டேமேஜ் ஆகாமல் வந்துருச்சு. இதுதான் நான் வாங்கியிருக்க ஒரு சில பொருட்கள். இந்த பொருட்களை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அயன் ஸ்கில்லட் பற்றி பார்க்கலாம். இது வந்து கேஸ்ட் அயன்னு சொல்லுவாங்க. கேஸ்ட் அயனுக்கும் நார்மல், இது கேஸ்ட் அயன், இது நார்மல் அயன். இந்த நார்மல் அயன் பார்த்திங்கன்னா அந்த அயன் ஸ்டீலில் செஞ்சுருப்பாங்க. இது வந்து வார்ப்பில் செஞ்சுருப்பாங்க. அதான் வார்ப்பு இரும்புன்னு சொல்லுவாங்க தமிழில், இங்கிலீஷில் கேஸ்ட் அயன்னு சொல்லுவாங்க. கேஸ்ட் அயன்னா ஒரு ஹை குவாலிட்டி அயன் கண்டென்ட், ஒரு குரூப் ஆஃப் அயன் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. இதை உருக்கி ஒரு மோல்டில் ஊற்றுனாங்கன்னா நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நமக்கு பாத்திரம் கிடச்சிரும். இது நல்ல வெயிட்டான பாத்திரம் ப்ளஸ் ஹை குவாலிட்டி, அதனால தான் விலை கூட. இது ஸ்டீலில் செஞ்சுருக்கிறது விலை கம்மி உங்களுக்கு. இதில் செய்கிறது வந்து அந்த ஸ்மெல் வந்து பாத்திரத்தில் உள்ள அந்த பொருட்களில் ஏறிடும். ஆனால் காஸ்ட் அயர்ன் பாத்திரத்தில் செய்கிற அந்த உணவு பதார்த்தங்களில் அந்த ஸ்மெல் ஏறாது. இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஈஸியாக உடஞ்சிடும். இப்போ அந்த மதுரை சிக்கந்தர் ஸ்டோர்ஸுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க இந்த மாதிரி எல்லா ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் இது மாதிரி அனுப்பிச்சிடுவாங்க. எனக்கு அனுப்பிச்ச டீட்டெயிலை நான் ஒரு சிலது காமிக்கிறேன். இந்த கேஸ்ட் அயர்ன் ஸ்கில்லட்டோட டீட்டெயில் இது 10 inch ஸ்பெஷல் ஸ்கில்லட்டு, ஸ்பெஷல் கிரைண்டட் 600, நான் சீசன்டு 450, சீசன்டு 550. நான் இது தான் வாங்கியிருக்கேன், சீசன்டு வாங்கியிருக்கேன். இதில் வந்து கிரைண்ட் பண்ணாமல் இருக்கும், கொஞ்சம் சொரசொரன்னு தான் இருக்கும். ஆனால் நம்ம யூஸ் பண்ண அது நல்லா வந்துடும். இது நல்ல ஒரு வெயிட்டான ஸ்கில்லட்டு. இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஷாலோ ஃப்ரை பண்ணலாம், பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணலாம், என்ன வேணாலும் நீங்கள் வறுக்கலாம். ஈவன் கிரேவி கூட இதில் பண்ணலாம். சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, நான்வெஜ் கிரேவி பண்ணிங்கன்னா இதில் நல்லாயிருக்கும். இதை நான் சீசன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சீசன் பண்ணி யூஸ் பண்ணும்போது காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எவ்வளோ வெயிட்டாக இருக்குது அப்படின்னு. இது நீங்கள் கேஸ் அடுப்புலேயும் யூஸ் பண்ணலாம், இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணலாம். பெட்டர் கேஸ் அடுப்பில் யூஸ் பண்ணுறது தான். ஏன்னா இண்டக்ஷனில் இவ்வளோ வெயிட்டை நம்ம வச்சு சமைக்கும் போது இண்டக்ஷன் அடுப்பு சீக்கிரம் போயிடும். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்டு குழிப்பணியார சட்டி. இதோடைய டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா, கேஸ்ட் அயன், இதுவும் கேஸ்ட் அயன் தான். கேஸ்ட் அயன் ப்ரீ சீசன்டு பணியாரக்கல். நான் 9 கேவிட்டி சீசன்டு வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு 350. இது ப்ரீ சீசன். இது நல்லா வழவழன்னு இருக்குது. இது அப்படியே நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ண வேண்டியது தான். இதில் ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரீ சீசன் பண்ணது இருந்தாலும் நம்மளும் ஒரு தடவை சீசன் பண்ணணும். அந்த சீசன் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதிலே நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. 7 குழி, 9, 12 குழி உள்ளது இருக்குது. 12 குழி நம்ம நல்ல பிக் ஃபேமிலியாக இருந்தால் நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணலாம். நான் இதை தான் வாங்கியிருக்கேன். இதுவும் நல்லா இருக்குது. இதை நான் யூஸ் பண்ணும்போது எப்படி இதை யூஸ் பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆப்போசிட்டி. இதுவும் கேஸ்ட் அயன், நல்ல ஃபைன் ஃபினிஷ்டு ஆப்போசிட்டி. இதில் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம யூஸ் பண்ண வேண்டியது தான். இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா, இதான் 9 inch ஃபைன் ஃபினிஷ்டு ஆப்போசிட்டி, சீசன்டு ₹4 430. இதை நம்ம அப்படியே டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ண வேண்டியது தான். இது மெஷின் மேடு. இதோடைய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. இதை நீங்கள் அழகாக பிடிச்சி நம்ம ஆப்பம் சுடுறதுக்கு ஏற்ற மாதிரி இது 2 ஹேண்டில் இருக்குது. இது கண்டிப்பாக இது சுடும். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன கிளாத்து, இதுக்குன்னு உள்ள கவர் கிளாத் மாதிரிலாம் விற்கிது, அதை நம்ம வாங்கிட்டு இதை நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் ஸ்மால் சிலிக்கான் ஹேண்டில் பேன். இதுவும் கேஸ்ட் அயன். இது ப்ரீ சீசன்டு, நம்ம டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணலாம். இதில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் எல்லாமே இருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா, ஸ்மால் சிலிக்கான் ஹேண்டில் பேன். இதில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. 5 inch ₹250, 6 inch ₹300, 7 inch $320. நான் 7 inch தான் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆம்லெட் போடலாம், இல்லை கொஞ்சமாக தாளிக்கிறது, இந்த முந்திரி பருப்பு, திராட்சை அதெல்லாம் தாளிக்கலாம். கொஞ்சமாக அளவு போட்டு தாளிக்கிறது, கம்மி அளவுக்கு வறுக்கிறது அப்படின்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக நான் இதை ஆம்லெட் போடுறதுக்காக தான் வாங்கியிருக்கேன்.
பார்த்திங்கன்னா எவ்வளோ ஷைனிங்காக நல்லா வழவழன்னு நல்லா இருக்குது. இதை அப்படியே நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இதுவும் இண்டக்ஷன்லேயும் கேஸ் அடுப்புலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஹெவியான 12 இன்ச் தோசைக்கல். தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஹெவியானது. நான் ஆர்டர் பண்ணியிருந்தது இந்த 12 இன்ச் ஸ்பெஷல் ஃபினிஷிங் தோசை தவா ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் இப்போ கிடைக்கல, அதனால பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு நான் அயன் கடாயே வாங்கிட்டேன். இதுவும் நல்ல வெயிட்டாக இருக்குது. இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 550. இதில் கண்டிப்பாக நல்ல ஒரு ரோஸ்ட்டு, ரவா ரோஸ்ட்டு, அடை எல்லாமே நல்லா செய்யலாம். அதில் என்கிட்ட முன்னாடி வாங்கின கல் கொஞ்சம் மெலீஸான கல். அதில் ரோஸ்ட்டு போட்டோம்னா கொஞ்சம் சென்டராக கருகிடுது. அதனால் நான் இதை வாங்கினேன். இதை எப்படி சீசன் பண்ணுறது, இதில் எப்படி தோசை ஊற்றுறதுங்கிறதையும் நான் அப்புறம் காமிக்கிறேன். என்னுடைய அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி பூண்டு இடிக்கிற ஒரு மோட்டார் அண்ட் பிஸ்டல் தான் வாங்கியிருக்கேன். இதோடைய ரேட்டு 150. இது நார்மலாக நம்ம வீட்டில் வுட்டில் வச்சுருப்போம், கிரானைட் கல்லில் வச்சுருப்போம், இல்லை கல்லில் வச்சுருப்போம். அதே மாதிரி தான் இதுவும். இதையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கலாம். இது நல்லா அழகாக சின்னதாக இருக்குது. இது கண்டிப்பாக லாங் லைஃப் வரும். இந்த மாதிரி இரும்பு பொருட்கள் நம்ம ரெகுலராக சமையலில் யூஸ் பண்ணோன்னா அனிமிக் ஆகாமல் தடுக்கலாம். அப்படிங்கிறதுனால தான் நான் நிறைய ப்ராடக்ட்ஸ் அது மாதிரி வாங்கியிருக்கேன். மேலும் அந்த கடையில் கிடைக்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸோட லிஸ்ட்டும் இங்கே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது ஷோரூம் ப்ரைஸ் ப்ளஸ் ஆன்லைன் ப்ரைஸை விட ரீசனபிளாக தான் இருக்குது. தென் ப்ராடக்ட்ஸ் ஆல்சோ வெரி நைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா மதுரைக்கு நீங்கள் டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.